ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு வீக்லி நியூ டிப்ஸ் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆடா தோடா அப்படின்ற ஒரு சின்ன மரம் இல்லை பிளான்ட். அதை பற்றி தான், இதோட யூசஸை பற்றியும் பார்க்க போகிறோம். ஆடா தோடாவை இங்கிலீஷில் மலபார் நட்டுன்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் இருக்க வேண்டிய ஒரு செடியோ மரமோ ஆடா தோடா. அதோட யூஸ் நான் சொல்கிறப்ப தான் அது உங்களுக்கு புரியும். இதோட இலைகளும் சரி, அதோட வேரும் சரி, அதோட பூக்களும் சரி பயங்கர மருத்துவ குணம் உள்ளதுன்னு என்னோட அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க. இது மெயினாக இம்யூனிட்டி பூஸ்டர்னு சொல்லுவாங்க. நமக்கு உடம்புல உள்ள இம்யூனிட்டியை கூட்டி தருமா. அதே மாதிரி இது எதுக்கெல்லாம் உதவும் பார்த்தீங்கன்னா, கோல்டு ஃப்ரெண்ட்ஸ். இந்த சீசனில் ரொம்ப அவசியமான ஒரு விஷயம் நமக்கு ஆடா தோடா. ஸோ கோல்டு இயற்கையாக நமக்கு எப்படி அந்த கோல்டை கண்ட்ரோல் பண்ணுறதுனா ஆடா தோடா இலைகள் மூலமாக கண்ட்ரோல் பண்ணலாம். காஃப் வரும்போது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆஸ்துமா டைமும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபீவர் கண்ட்ரோல் பண்ணலாம். பைல்ஸ், ப்ளீடிங் பைல்ஸையும் இது கண்ட்ரோல் பண்ணுன்னு சொல்லுவாங்க. நியூமோனியா ஃபீவரை கூட இது கண்ட்ரோல் பண்ணுமா ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ அற்புதமான ஒரு செடி. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த காஃப், கோல்டு, ஆஸ்துமாக்கு தான் மெயினாக இந்த ஆடா தோடா இலைகளை சஜஸ்ட் பண்ணுவாங்க. இதில் என்ன பண்ணுவாங்கன்னா, எங்கள் அம்மா சொல்லி தந்தது எனக்கு, ஆடா தோடா கூட திப்பிலி, சுக்கு, மிளகு இதை எல்லாத்தையும் சேர்த்து ஆடா தோடா இலைகளை நீங்கள் ஒரு 3 இலைகள் எடுத்துக்கோங்க. அதோட நடுவில் உள்ள அந்த நரம்பை நீங்கள் பிச்சிடணும். அதுக்கப்புறம் அந்த பிச்சுட்டு ஒரு 1 டம்ளர் ஆஃப் வாட்டரில், தண்ணியில் திப்பிலி, சுக்கு, மிளகு இதை சேர்த்து நீங்கள் பாயில் பண்ணுங்கள். பாயில் பண்ணிவிட்டு ஒரு 3 மினிட்ஸ் பாயில் பண்ணால், 3 to 5 மினிட்ஸ் பாயில் பண்ணால் போதும். அப்புறம் அந்த தண்ணியை நீங்கள் குடிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி குடிச்சிங்கன்னா என்ன ஆகும்னா, நம்ம வாயிலிருந்து லங்ஸுக்கு போகிற ஒரு டியூப் இருக்கும். அந்த டியூப், அந்த ட்ராக்டை கிளியர் ஆக்குமா. ஒரு டிராஃபிக் ஜாமே இல்லாமல் கிளியராக ஆக்குமா. ஸோ அந்த ட்ராக்கு கிளியராக இருந்தாலே நமக்கு ஏர், மூச்சு வாங்குகிற அந்த காற்று சுகமாக உள்ளே போகும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். சில நேரம் நம்ம வீட்டில் சுக்கோ திப்பிலியோ இருக்க வாய்ப்பு இல்லை. அந்த டைம் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, துளசி. நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக இருக்க வேண்டியது இந்த துளசி மற்றும் ஓமவல்லி, ஓமம் இலைன்னு சொல்லுவாங்க. என்னோடய அத்தை வீட்டில் நாங்கள் வீடு கட்டி வந்தப்போ என்னோடய அம்மாவும் அப்பாவும் நட்டு வச்சது ஆடா தோடா. என்னோடய அத்தை நட்டு வச்சது இந்த ஓமவல்லி. கண்டிப்பாக துளசியும் இருக்கணும்னு சொல்லிட்டாங்க. அதனால் நாங்கள் 3மே எப்போவுமே எங்கள் வீட்டில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போது நாங்கள் என்ன பண்ணுவோன்னா, இந்த ஆடா தோடா கூட மிளகும் துளசியும் ஓமவல்லியும் போட்டு மிக்ஸ் பண்ணி பாயில் பண்ணுவோம். குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா இது ரொம்ப, நமக்குமே ரொம்ப கசக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஆடா தோடா இலைகள். அதனால நாங்கள் என்ன பண்ணுவோன்னா, கொஞ்சம் கருப்பட்டியையும் சேர்த்துருவோம். நம்ம ஹனி சேர்க்கலாம், ஆனால் கருப்பட்டி சேர்த்திங்கன்னா கூடுதல், அதாவது கால்சியமும் சேர்த்தோம்னா நல்லாயிருக்கும். கருப்பட்டியில் நிறைய கால்சியம் இருக்குதுன்னு என்னோடய அப்பா அடிக்கடி சொல்லுவாங்க. சும்மா இருக்கிறப்பவே கருப்பட்டி சாப்பிடுவாங்க. ஸோ அந்த கால்சியமும் நம்ம சேர்த்து நம்ம அந்த கஷாயமாக்கி குழந்தைங்களுக்கு கொடுக்குறப்போ நல்லாயிருக்கும். அவங்களும் கொஞ்சம் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக அப்படியே ரசித்து குடிப்பாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த ஆடா தோடா இலைகள் 3 எடுத்துக்கோங்க. துளசி ஒரு 4 இலைகள் எடுத்துக்கோங்க. ஓமவல்லி இலை 2 3 எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு கூட கொஞ்சம் மிளகு, அது கூட கருப்பட்டி இதை போட்டு தண்ணியில் பாயில் பண்ணி 1 டம்ளர் தண்ணி கூட போதும். சப்போஸ் நீங்கள் கூட இலைகளை யூஸ் பண்ணிங்கன்னா அதுக்கேற்றாப்புல நீங்கள் தண்ணியை கூட்டிக்கோங்க. கூட்டிட்டு கருப்பட்டியை நல்லா போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி, அது கொஞ்சம் நமக்கு ஒரு பாகு டைப்பில் வரும். அதை நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. அது நீங்கள் ஒரு 3 to 4 days 3 times a day சாப்பிட்டா போதும். எதையுமே அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்கிற மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். இதே ஆடா தோடா இலைகள் அளவுக்கு அதிகமாக நம்ம சாப்பிட்டாலும் வாயில் புண்ணு ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஏன்னா இதுக்கு ஹீட் ஜாஸ்தி. ஸோ அதனால நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். 3 times for 3 to 4 days நீங்கள் இதை கொடுத்து பாருங்கள். உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். கோல்டெல்லாம் நம்மக்கிட்ட பாடுறா அப்படின்னு சொல்லும் ஃப்ரெண்ட்ஸ். யூஸ் பண்ணுங்கள். எப்போவுமே நினைவில் கொள்ளுங்க, இந்த ஆடா தோடா கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இதை அடித்து போட்டாலும் அது தன்னால் வளரும். நீங்கள் ஒரு கம்பு மட்டும் நட்டு வைங்க, அழகாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் அண்ட் ஸ்டே டியூன்ட்.